வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என்ஆர்கே பேர்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோஸ். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. நல்ல வியூஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. நிறைய பேர் அதுக்கு சப்போர்ட் பண்ணி லைக்ஸ் எல்லாமே போட்டிருக்கீங்க. உங்களுடைய சப்போர்ட் வந்து தொடர்ந்து இதே மாதிரி கொடுங்க. நானும் புது புது வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். வாங்க நம்ம பஜ்ஜீஸ் அப்டேட் பண்ணிடலாம். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் பேர் பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட் வீக்கில் நீங்கள் வந்து 4 சிக்ஸ் பார்த்துருந்தீங்க. 4 சிக்ஸ் வந்து நல்லா இருக்காங்க. இப்போ ஒரு சிக்ஸ் வந்து நெஸ்ட் அவுட் ஆகிடுச்சு. மீதி 3 சிக்ஸ் பண்ணைக்குள்ளே இருக்காங்க. இந்த வாரத்தில் வந்து இந்த 3 சிக்ஸ் வந்து நெஸ்ட் அவுட் ஆகிடுவாங்க. இந்த பேரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிளச்சுமே வந்து நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. 4, 5, 6 வரைக்கும் சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நெஸ்ட் அவுட்டும் வந்து அதே மாதிரி நல்லா நெஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. நம்ம அடுத்த பேர் பார்த்திங்கன்னா வந்து லாஸ்ட் வீக் வந்து நீங்கள் எக்கு பார்த்துருந்தீங்க. இவங்க வந்து லாஸ்ட் கிளச் வந்து 5 சிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. 5 சிக்ஸுமே வந்து நெஸ்ட் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த பேர் பார்த்திங்கன்னா இந்த கிளச் பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ எக்கு லே பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் வந்து அடை கக்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கு, காமிக்கவே விட்றதில்ல. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5 எக்கு தெரியுது பாருங்கள். 5 எக்குமே நல்லா வந்து காப்பாற்றிட்டுருக்கு. ஹேட்ச் பண்ணுறதுக்காக வந்து நல்லா ஹீட் கொடுக்குது, அடை காக்குது. இந்த கிளச் வந்து எத்தனை சிக்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க வந்து நம்மளுக்கு அடுத்த வாரத்துலேருந்தே தெரிஞ்சிடும். அடுத்த வாரம் பார்க்கலாம். நம்ம அடுத்த 3வது பேர் பார்த்திங்கன்னா இவங்க தான், ஃபீமேலு. உள்ள பானைக்குள்ளே வந்து லாஸ்ட் வீக்கே நீங்கள் பார்த்துருந்தீங்க. ஒரு 5 சிக்ஸும் ஒரு 3 எக் இருந்தது. இந்த 3 எக்குமே வந்து வேஸ்ட்டு தான். அந்த 3 எக்கு வந்து ஹேட்ச் ஆகலை. 5 சிக் வந்து ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. 5 சிக்குமே வந்து நல்லா இருக்குது. நல்லா க்ரோத்து வந்து வைஸும் நல்லாயிருக்கு. இந்த ஃபீமேல் கிட்ட ஒரு பேக் ட்ராப் என்னென்னா, இது பானையை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதில்ல. அது ஒரு பெரிய மைனஸ் இருக்குது. நம்ம அடுத்த 4th பேர் பார்த்திங்கன்னா இவங்க தான், ஒயிட் ஃபீமேலு. இவங்க வந்து லாஸ்ட் கிளச் வந்து 3 சிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இப்போ அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. 3 சிக்ஸுமே தெரியுது. இவங்க தான் அந்த லாஸ்ட் கிளச்சோட 3 சிக்ஸு, 2 ஃபீமேலு ஒரு மெயிலு. இப்போ வந்து இந்த கிளச்சில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து 5 எக்கு லே பண்ணியிருக்காங்க. 5 எக்கு பார்த்திங்கன்னா 5 எக்கில் வந்து ஒரு சிக் வந்து ஹேட்ச் ஆகிருக்கு. மீதி 4 எக்கு வந்து இருக்குது. அடுத்த வாரத்துக்குள்ளே நம்ம சிக்ஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும் கண்டிப்பாக. இந்த பேரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு குறைஞ்சது 3க்கு மேலே தான் கொடுக்குறாங்க. 3, 4, 5, 6 வரைக்கும் சிக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க, ஹேட்ச் பண்ணி கொடுக்குறாங்க. பார்க்கலாம் அடுத்த வாரம் எவ்வளோ சிக்ஸ் வந்து வெளியில் ஆகுதுன்ட்டு. வாங்க நம்ம அடுத்த புது பேர். இந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா வந்து இதுதான் ஃபஸ்ட் கிளச்சு. லாஸ்ட் வீக்கே பார்க்கும்போது ஒரு எக் என்னமோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது பார்த்தீங்கன்னா 2 எக்கு லே பண்ணியிருக்காங்க. ஆனால் எக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகலை. அந்த 2 எக்கோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பார்க்கலாம் போக போக என்ன ஆகுது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம அடுத்த பேர் பார்த்திங்கன்னா இவங்க தான். லாஸ்ட் வீக்கே பார்த்திங்கன்னா வந்து 1 or 2 சிக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கிளச்சில் பார்த்திங்கன்னா ஒரு 6 எக்கு லே பண்ணியிருந்தாங்க. 6 எக்கில் வந்து 3 எக்கு வந்து ஹேட்ச் பண்ணாங்க. 3ல் வந்து 1 சிக்ஸ் வந்து இறந்துச்சு. இன்னும் 2 சிக்ஸ் இப்போது நல்லா இருக்காங்க. 3 எக் இருக்குது. நம்ம அடுத்த பேர் பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் பேர்டு. இவங்க வந்து இப்போ தான் வந்து பேராகி வந்து பானைக்குள்ளே போய் நல்லா இது பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் மெயில், அதோட ஹேண்டிகேப் பேர்டோட மெயில். இது நல்லா பாண்டிங்கெலாம் நல்லா இருக்குது. பானை வந்து நல்லா அக்சஸ் பண்ணுறாங்க. பார்க்கலாம் எப்போ நம்மளுக்கு எக்கு லே பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம புது பேர்டுன்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருந்த பேர் தான். ஃபீமேலை வந்து பிரித்து இப்போ வந்து வேறு ஃபீமேல் போட்டிருக்கோம் அந்த எல்லோ பேர்டுக்கு. ஏன்னா அந்த பேர் வந்து வயலட் பேர்டு. அதோட ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து எக்கு லே பண்ணலை. அதனால் அதை பிரித்து இப்போ தனியாக போட்டிருக்கோம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்த சிக்ஸ், லாஸ்ட் கிளச்சில் நெஸ்ட் அவுட் ஆன சிக்ஸ் தான். எல்லாமே வந்து நல்லா வெளியில் விளையாடிருக்காங்க. தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.